ஹலோ கைஸ், நம்ம எனக்கு ஒரு ரோப்பீரோ கேமாக விளையாட போகிறோம். ரோப்பியில் என்ன நம்மளுக்கு இன்னைக்கு விளையாட போகிறவா இந்த ஜாம்பி ஃபீட்டர் வேணாம். நான் கொஞ்சம் கார் சேர்த்து வச்சுட்டேன் கைஸ் முன்னாடி. ஓகே, நான் பார்ட் 2 பார்ட் 3 போட்டேன். பார்ட் 1 பார்ட் 2 போட்டேன். இது பார்ட் 3. பார்ட் 3ல நம்ம இப்போ என்னடா பண்ண போகிறோம் கேட்பீங்கள்ல. ஒன்றும் இல்லை கைஸ், பார்ட் 2ல நம்ம ஒன்று பண்ண போகிறோம். அதான் ஆர்மி இருக்கலாங்களே, ஆர்மியோட எல்லாமே நம்ம இருக்கலான்னு நான் எடுக்கிறேன். அங்களோட ஹெலிகாப்டரு, அங்கோட என்னடா அது ஹெலிகாப்டர் எல்லாமே இருக்கலான்னு இருக்கிறேன். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது ஆர்மி, அடுத்தியாக நம்ம என்னடா ஏண்டா அங்கேருந்து போய்க்கலாம். ஏடா அங்கே போய் விழுந்தா நல்லாயிருக்கும். கிரீன் கலர் ரெட் கலராக வந்து இப்போ ஆர்மி எங்கே இருக்கலாங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஆர்மி இங்கேயே கைஸ் இருப்பாங்க. ஆர்மி இல்லையே, அந்த மைன்கிராஃப்ட்லே பழங்கினால எனக்கு இப்போ ஒழுங்க வட மாத்திரு. கீழே ஒரு ரெண்டு ஆர்மியா, 2 ஆர்மி இருக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் இல்லை வேற தெரியல. நம்மளுக்கு என்ன கேஷக்கன்னு வேணும், எடுத்துக்கலாவா? இதை எடுத்து அப்படியே அங்கே சுடு. டேய் நில்டா, நான் உன்னை சுட்டுறேன். அந்த ப்ளஸ்ஸை பார்த்து அப்படி அங்கே நில்லு. பாவி டேய், பிஸ்தலை எடு. பிஸ்தல் கடை கொஞ்சம் இருக்குது. நான் ஓட மாட்டாது போடுறேன். சரி, அந்த ஹெலிகாப்டர் இருக்கிற எனக்கு பிளானு. வாங்கடா, ஓப்பனா போங்கடா. நான் அங்கே போயிட்டேனே. போலீஸ் வந்துட்டோம். சுடுடா போலீஸ. ஆஹா, இந்த இது வேடாடியா படுது. படத்து அப்புறம் படுது. வாங்கடா பாத்திரியை பத்தலாம். போடுடா ஹெலிகாப்டரா. ஆஹா, பேண்டேஜ் போ. ஆட்டோபாவை பார்த்துருவேன். இந்த ஊடனை மொக்கையாக்க போனாங்க. என்ன போயிடுச்சு, என் ஊடு மொக்கையாக்குடா. இது பேர்டா இல்லை, இது எந்த ஐலண்டு ஓடுது? இதான் ப்ளூ கலராக ஓடுது. ஆடா நீனாடா, வாடா. பத்தில் யாருடா இவன் என்ன சுற்றி இருக்கான்? வாடா ரோபாவா? போடு. அடா இங்க வேற இல்லை நின்று ஓடிட்டு கேசரு. நல்லா ஒரு ஜும்ப போட்டு பாட்டான் பாடு. அதுக்கப்புறமா இங்க போய் வந்து நிப்பாத்திடுவா. இங்க என்ன பால்லாம் இருக்குது. இந்த ஹெலிகாப்டர் வேற ரொம்ப நார்மலாக எடுக்கிறது, கொஞ்சம் அடுத்த பறந்து போயிடும்.
சரி இங்கே இருக்கட்டும். அது வரைக்கும் ஃபுட்பால் போய் விளாடுவோம். நான் கோல் அடிக்க போகிறாங்கடா. பாருங்கடா பாருங்கடா எப்படி ஹெலிகாப்டர் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ போய் நம்ம வேறு ஹெலிகாப்டர்லாம் எடுக்க வேணாம் கைஸ். இந்த சரி பண்ண வேலை சுத்தமாக காலி எனக்கு. ஃபஸ்ட்டு ஓடுப்பா ஃபஸ்ட்டு ஓப்போ. அப்போ நான் வீடியோ போடல. அப்போ எடுத்து வச்சுருந்த 2 ஹெலிகாப்டர் எடுக்க முடியாது. அங்கிட்ட இருக்கிற கைஸ் அதில் தானே. அட போடா ஒரு போலீஸ் இடு. என்னது இது காசு 12K காசு வேற. ரன்னிங் ஸ்பீடு 12K டே. என்னடா 12K தரீங்க, ஒரு 300K தரலையே. போங்கடா எல்லாருமே சாவுங்கடா. நான் வேறு ஊருக்கு போக போகிறேன்ப்பா. நியூஸ்லாம் ஓடும். இந்த வேர்ல்டு அழிய போடு. நீங்கள் வேறு இடத்துல போகணும். வேறு இடத்துலலாம் போக முடியாடா. நான் மட்டும் போவேன்டா. ஓகே நான் என்ன பண்ண போகிறேன், ஹெலிகாப்டரை அப்படியே ஸ்லோ லேண்டிங் பண்ணிடலாம். சாப்பிடு இப்போ எதுக்குடா நீ ஹெலிகாப்டர் ஸ்லோ லேண்டிங் பண்ணது கேட்பீங்கள்ல, எதுக்குன்னு சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை கைஸ், நான் ஒப்பையோட நாள் ஒன்று போட்டுப்பேன். என்ன போட்டுப்பேன் தெரியுமா, நான் இவரு போட்டுப்பேன் கைஸ். அங்கே பெரிய லாரி மாதிரி இருக்குது. அது மேலே ஏறி நான் குடிச்சுப்பேன். அப்போ எனக்கும் திருப்பும் விளாடுற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் எடுக்குது ஸ்டாப். நல்லடா காட்டா. எஸ் மேலே போடா. பேண்டேஜா அடு இருக்குதா. நான் அது மேலே ஏறி போய்ப்பேன். இப்போ நான் ரொம்ப ஒழுக்கம் கைசடு. நான் கஷ்டப்பட்டு போய்ப்பேன். இன்னைக்கு நான் எல்லாம் ஏடா மேலே அழுக்கவே இல்லை. பாட்டிங்களா இப்படா கைஸ் அவன் கீழே உள்ளுடான். நான் சொன்னல அந்த அந்த அவங்க தூக்கி நிற்கல, அது கூட வலிக்குது. இந்த பாட்டிங்களா ஏற மாட்டான். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், ஒரு தூரம் தள்ளி போயிட்டு அங்க ஒரு கயிறு போட்டிங்களோ அங்க நிக்கணும். இது ஏற மாட்டான். பாருங்க ஓடுனா என்ன ஓடுறேன் கைஸ். நான் போட்டுனா ராசா மேல மட்டும் ஏறிடுறான். என்ன கைஸ் ஏற மாட்டான். வெயிட் பண்ணடா, உன்னை எப்படி பண்ணணும் எனக்கு தெரியும்டா. இவ்வளோ தூரம் போயிட்டு இந்த காலி ஆகிற வரைக்கும் போ. அங்க கயிறை போடு.
அப்போ நான் அங்கே வர போனோம். பரவாயில்ல நம்ம இப்போ போயிடலாம். இப்போ நம்ம அந்த மேலேயே சீரை போட்டுட்டு இப்போ அது மேலே ஏற அப்படியே கயிறை போடுறா. வேகட்ட காமி. போடு. ஏடவே மாத்துறான். இது ஏடிட்டு மாஸ் காமிக்கலான்னு பார்க்கணும். ஒன்றும் காமிக்கலாம் முடியாது. இவனுக்கு அந்த மூச்சு பேசன்னு ஓகேடா. வாடா நாங்களாம் நாங்களே ஏன்டா அப்படிலாம் அவ்வளோ மக்களாக பண்ணுவோம். ஏச்சுக்கடா பேண்டேஜா. அதுக்கு மேலே பேண்டேஜ் இல்லையா? அதுக்கு மேலே பேண்டேஜ் இல்லைன்ட்டா அப்போ நான் என்ன பண்ணணும்? போயிடுவாட அப்படியே போய் அப்படியே ஓகே. இப்போ நான் போய் அங்கே போயிடுறேன். அந்த சைடு இப்போ நான் போயிடுறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பாட்டிங்க தண்ணியாக இருக்குது சார் ஃபுல்லாக. இதான் நம்மளோட மெயின் பாட்டு. அங்கே இப்போ நம்ம போக போகிறோம். போடா மூச்சில் செத்துரு அப்படியே செத்துரு அப்படியே செத்துரு. எதுக்கு நீ இருக்கிற? என்னடா ஒரு மனுஷனுக்கு வாடா. அந்த டவருக்கு மேலே போய்யா பண்ணணும். அந்த டவருக்கு மேலே இப்போ போடண்டா. வாங்கடா. இப்போ அந்த டவருக்கு மேலே நான் போய் வாங்கடா. நீங்கள் என்னடா கவி லைட்டாக திருப்பு. போடா. எப்படி பிடிச்சேன்? அங்கே போயிரு. எஸ் ஓட போலியே. அங்கே இருந்து நைட்டாக நானே வந்துக்கிறேன். பார்த்தீங்களா எல்லாம் கஷ்டப்பட்டேன். நம்ம மேப்பில் பார்ப்போம். நம்ம மேப் இந்த சைடு போக போடுவா. ஒரு பெரிய ஒரு சைடு கைஸ் போக போடுவோம். எந்த சைடை போலாம்? இங்கே போகலாம். இப்போ இந்த சைடு போக சொல்லுறே அல்லுட்டுக்கு. பாருங்க கைஸ், நைட்டு நாளா சூப்பர் ஹீரோ. காலையில் மட்டும்தான் ரொம்ப இருவோடு இருப்பேன். கோவக்காரமாக இருப்பேன். நைட்டானா நான் சூப்பர் ஹீரோ. சரி, நம்ம ஒன்று வாங்கலவா? போன வாட்டி இந்த திருச்சங்கத்துக்கு கஷ்டப்பட்டல. இப்போ எப்படியா வாங்கிச்சு. ஸ்கேட்டிங் போர்டு போய் வாங்கினது ஆசையாக வாங்கினேன். எப்படி டெலிட் ஆயிடுச்சு எனக்கு தெரியல. ஆசையாக வாங்கினேன்டா. எப்படி டெலிட் ஆயிடுச்சு தெரியல. ஸ்கேட்டிங் போர்டு கம்மியான கஷ்டம்டா.
என்னடா ஸ்கேட்டிங் போடு. பையே ஸ்கேட்டிங் போர்டு வாங்கிட்டேன்டா. ரொம்ப எடுக்கடா நான் கஷ்டப்படணும். நல்லடா நல்லது. அங்கே நில்லு. வாழல. ஓகே ஓப்பன் ஆமாண்டே போடா இதை எப்படிடா இது போகிற மணந்துச்சே. டைம் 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 இந்த டவர் நான் காப்பாற்றேன். ஸ்கேட்டிங் போடு. நீ அது மேலே வரைக்கும் போய் எனக்கு ஏறணும். ஏழு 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 வண்டியை முறுக்கு ஏறு. மறக்காம லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஒரு சர்ப்ரைஸ் பண்ண இருக்கு இல்லை கஷ்டமா. என்னன்னு தெரியுது. நான் போட்ட இதா அங்கே போகலடா. வாண்டா அந்த சைடு போனேன். இப்போ நான் அந்த சைடு போகிறேன். ஐயோ தண்ணியில் போயிட்டானே. இப்போ அந்த சைடு போயிட்டு அங்கே ஜம்ப் பண்ணேன். எல்லாம் வேகமாக போனோம் போடா. ஸ்கேட்டிங்க போடு. போடுடா வேகமா. இதை போட்டுட்டேன். யார்கிட்ட கால் பண்ணாரு? சரி கட் பண்ணி விடு. ஆக்சுவலி ரோப் இல்லை, மிஷின்லாம் எடுக்கிற கேஸ். நாடாது மிஷின்லாம் மெடிக்காமல் எடுக்கிறேன் கேஸ். ஒரு வாட்டி மெடிப்பேன் அந்த மிஷினை. எங்கடா அந்த கோடு? வந்துன்னே இருக்கிறேன். வாங்கடா சண்டை பிடிக்கிறீங்களா? என்னை ஒட்டத்தை சண்டை பிடிக்கிறீங்களே. என்னடா கண்டு இருக்கிற என்கிட்ட என்னது? என்னடா போலீஸ். வாங்கடா ஜாம்பியா. வாடா என்னடா நான் கடிப்பியா? நான் உன்னை சுற்றுவேன்டா. நான் கடிப்பியா? திருப்பி ஒடிவியா? டே போலீஸே ஹெல்ப் பண்ணடா. அடா பாவி, உன்னை காப்பாற்றுக்கு நான் வந்தா படண்டா. கைஸ் அந்த போலீஸ் என்னை விட்டுட்டு போயிட்டான் கைஸ். எப்போடா போலீஸே உனக்கு மூளாடா. எதுக்குடா போலீஸா மாடுனே? போலீஸா மாடவே வேணாடா நீனே. சாவடா. சாவு செட்டு போடி. போடி செட்டு போடி. சாவடா நீ மெயின் பார்த்து அடிச்சா பட்டே. சாவடா. சாவு. ஓ தடந்தோடிங்குவா. நடா இவ்வளோ பேர் செத்துக்கிறீங்கவாடா வயசாகி. இது யார் வயசாக இருக்கிறா? இல்லோ வாங்கடா ஃபஸ்ட்டு இந்த காடா. வாடா ஆஹா நாங்க இவ்வளோ பேர். அப்போ இன்னைக்கு எல்டி வச்சிடல. ஜாம்பி ஃபைட்டர் விசுவோட பேர் பொறுத்தலவா. அடா டே எங்கடா போட? என்ன அடிக்கொடியா? ஸ்கேட்டிங் போர்டு எடுத்து வெயிட் பண்ண சாவு. அடதான் 2 எடுக்கிறோம். வாங்கடா டான்ஸ் ஆடுங்க. இவன் ஆடுற டான்ஸ் போடுங்க. ஓகே இந்த ரெக்கார்டிங் என் பக்கத்தில் வா. கண்ணா எடு காய்ஸ். ஃபோன் எல்லாம் ஹேங் ஆயிடுச்சு. சரி அப்படிங்க தள்ளி விடு. அப்படியே தள்ளி விட. அடா போடா. செத்துட்டேன். அங்கே போயிட்டியா? அப்படி இவனும் சரி. இந்த சைடு என்னடா இருக்குது? இதுக்குள்ள என்ன அவ்வளோ பேர் வரீங்க? வாவ் நானும் உள்ள போல.
என்னடா இங்க வந்துட்டேன். என்ன பேசுது? இந்த பாருங்க பாருங்க இது இந்த சுட்டி பாருங்க. இது என்ன பேசுது? நான் வேலை தானே பண்ணிட்டேனே. எப்படா இவன் ஆடாத டான்ஸை போட்டால் எனக்கு சிரிப்பாக இருக்குது. எத்தனை வாட்டி செட்டா கூட நான் இந்த சாகரை நான் விட மாட்டேன்டா. ஏன்டா அப்புறமெல்லாம் நீங்க குடிப்பீங்கடா. அப்பெல்லாம் தேடி வந்து என்னப்பா வாங்கிக்கலன்னு கொடுப்பாங்க. பூப்பா ஒண்ணுமே என்னடா கொடுப்பாங்க கேட்பீங்கல்ல. அப்படி சொல்லுங்க. ஃபஸ்ட்டுலாம் நான் சாக முன்னாடி பேண்டேஜ் அடி தருவாங்க. இப்போ ஒன்றுமே தரல. இவ்வளோ காசாக விடுது. காசு போட்ட கூட என்ன வாங்கடா டன் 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 சத்தனேடுடா புல்லட் இல்லை. ஏண்டா போலீஸே, நான் மட்டும் உங்களுக்கு காண்டிட்டு வேல்டை காப்பாத்துறேன். நான் ஆக மாட்டேன்டா. என் ஸ்கின்னை பார்த்தே தெரியும் நான் ஒரு ரோபோடா. நான் சாவேன், திருப்பி ஓடுவேன். என்னடா இத்தனை குண்டு போடுது? சாவு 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 சாவு. ஐயோ ஐயோ டே புரிச்சுங்களா? வடண்டா ஓகே இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அப்புறமா நம்ம பார்க்கலாம். பாய். எல்லாம் போயிடு. இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. எல்லாம் பாய். இது மட்டும் காமிச்சிட்டு முடிச்சுன்னா கரெக்டாக ஸ்டாப்பு. குடு எஸ் பேண்டேஜ். ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஷேர் கூட பண்ண வேணாம், சர்ப்ரைஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய் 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 பாய்.